ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுஜி பைட்ஸ் கேஜிஎஃப். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஒரு ரிஃப்ரெஷிங் அண்ட் ரிலீஷிங் மசாலா டீ. மசாலா டீ செய்வதற்கு தேவையான பொருட்கள் செய்முறை பார்ப்பதற்கு முன்னாடி இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் ஃபர்தராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ இதுக்கு மசாலா டீக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்பது பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ரெகுலர் டீ பவுடர், நீங்கள் வந்துட்டு என்ன வீட்டில் என்ன டீ பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ரெகுலர் டீ நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறமா டீ பவுடர், இங்கே பாருங்கள், தனியா வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஏலக்காய், ஒரு 5 நம்பர்ஸ் ஆஃப் ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பட்டை, ஒரு பெரிய துண்டு பட்டை, ஒரு 5 நம்பர் லவங்கம், புதினா இலைகள் ஒரு 4-5 புதினா இலைகள், ஒரு மீடியம் சைஸு இஞ்சி வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ இந்த மசாலா டீ செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம மசாலா டீ போடுறது செய்முறையில் எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்துட்டு ஒரு 1லேருந்து 1, இது 2 பேருக்கான டீ நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 கிளாஸ் தண்ணியை வந்து கெட்டில் விட்டு நல்லா சுட பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், நம்ம இஞ்சி ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இஞ்சியும் ஏலக்காயும் நல்லா இந்த மாதிரி கல்லால் தட்டிட்டு வந்துடுங்க. அந்த இஞ்சி ஏலக்காய் இதில் போடலாம். போட்டுட்டு மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் 1 by 1 ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு பட்டை, ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 நம்பர்ஸ் ஆஃப் லவங்கம், இது பட்டை போட்டிருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூன் தனியா போட்டிருக்கோம். தனியா போடுறதுக்கு முக்கிய காரணம், நம்ம இந்த டீ குடிக்கும்போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அது இல்லாமல் இது வந்து ஹை பிளட் ப்ரெஷர்லாம் கம்மி பண்ணும். புதினா ஒரு 2-3 இலை புதினா வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் ரெகுலராக எந்த டீ டேஸ்ட் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ இந்த 2 கிளாஸ் டீக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கின்னு கொதிக்க விடுங்க. இதுக்காக இன்னைக்கு ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ப்ரௌன் சுகர், நாட்டு சக்கரை இருக்குது. நாட்டு சக்கரை வந்து இனிப்புக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து நம்மளுடைய மசாலா டிகாஷன் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் நம்ம போட்ட பொருட்கள் எல்லாம் நல்லா பாயில் ஆகி நல்லா மணமாக வருது. பாருங்கள், இப்போ திக்காக இருக்கிற பால், உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ திக்னஸ், அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு விட்டு இப்போ வந்து நம்மளுடைய மசாலா டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு கதி வந்ததும் நம்ம வந்து பார்க்கலாம். அப்படி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மசாலா டீ ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங் சுஜி பைட்ஸ் கேஜிஎஃப். கீப் சப்போர்ட்டிங். பாய்.